Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Jnana Dimiram Dasya Jnana Jnana Sadataya Shakshanam Viritam Venam Tasmai Shri Guru Gokambarote Vacharam Bhaktam Rangayate Giri Kripatamaham Vande Shri Gurum Dinacharanam Namo Vishnu Padaya Krishna Vrishtaya Bhutale Srimate Bhakti Vedanta Swami Kiti Namine Namaste Saraswati Deve Gaudavani Pracharine Devi Seja Sonya Vadi Bhashya Dadesha Dadine Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadana Shri Vasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna Mahamandiram Ki Shri Vaikneshi Shri Bhaktivedanta Swami Shri Prabhupada Maharaj Ki Shri Gurudev Ki Itai Gaur Vimanam Devo Hare Krishna Kunti Maharani Prayer Swami Padimuna Chapter Padikro 4 or 10 of Ramabhatma Na Vera Kashit Okay, Janma Karma Shashwatam. Remember important slogans. Okay, Allah Gaura Padikro Janma Karma Shavishwatman Janma Karma Shavishwatman Janma Karma Shavishwatman Janma Karma Shavishwatman Ajashya Akarturatmanah Ajashya Akarturatmanah Ajashya Akarturatmanah Ajashya Akarturatmanah Priyanir Shishyo Yadashyo Priyanir Shishyo Yadashyo Tat atyanta vidam bhalam Tat atyanta vidam bhalam Janma karma sa visvatman Janma karma sa visvatman Ajashya karturatmanah Ajashya karturatmanah Triyanir shishyo yadakshyo Tat atyanta vidam bhalam Hari Padi Janma Karma Savishwatman Ajashya Karturatmanah Triyanir Shishyo Yadashyo Tadatyanta Vidambaram Parama Padi Kipro Janma karma sa visvatman Ajashya karturatmanah Tiryanir nashyu yadashyu Tadasya vidambanam Tat atyanta vidambanam Hasi padi Janma karma sa visvatman Ajashya Karturatmanah Triyanir Shishyo Yadashyo Tatatyanta Vidambanam Apuru Padi Guru Janma Karma Vishvatman Vishvatman Janma Karma Sa Vishvatman Ajashya Karturatmanah Ajashya Karturatmanah Triyanir Shishyo Yadashyo Tat Atyanta Vidambanam Very good
தத் அத்யந்த விடம்பரம். சீ படி பாருங்க. ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் அஜஸ்ய கர்த்ருணாத்மனஹ த்ரியந்திரிஷிஷு யாதஸ்யு தத் அத்யந்த விடம்பரம். ஹரே கிருஷ்ணா. தத் அத்யந்த விடம்பரம், தத் அத்யந்தம் சேர்த்து சொல்லலாம், சேர்த்து சொல்லலாம். சில சமயம் தரத் என்று சொல்லும்போது தத் அத்தியந்தம் அது சரியா அர்த்து வராது. இப்ப ஆன்லைன்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க வரிசையா. அக்ஷயா மாதிரி கிரிஜா ரெண்டு பேரும் தான். ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் அஜஸ்ய கர்த்ருணாத்மனஹ ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் அஜஸ்ய கர்த்ருணாத்மனஹ ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் அஜஸ்ய அஜஸ்ய கர்த்ருணாத்மனஹ த்ரியன் குந்தி புக் இல்லையா? குந்தி புக் இல்லையா? வாங்கினாலும் வாங்கிட்டு போனாலும் நீ வாங்கினியா இல்லையா? வாங்கியா? ஆ இது வாங்கிக்கோ, 60 ரூபீஸ் தான் இருக்கு. ஒரு புக் இருக்கு, புக் இருக்கு, நெக்ஸ்ட் வீக் வாங்கிக்கோ சரியா? ஓகே. ஆ மனோன்மணி மாதாஜி ஸ்லோகம் படிங்க. ஸ்லோகம் படிக்க முடியுமா உங்களுக்கு? படிப்பாங்க, ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணுங்க மாதாஜி. ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் தெரியந்திஷு யாதத்யந்த விடம்பரம். ஹரே கிருஷ்ணா. இங்கிலீஷ் நான் படிக்கிறேன். Of course, it is bewildering. O soul of the universe, that you work, though you are inactive, and that you take birth, though you are vital force and unborn. You yourself descend among animals, men, sages, and aquatics. Verily, this is bewildering. மாதாஜி தமிழ் படிக்க சொல்லு. என்ன பீவில்டிங் இருக்குன்னா,
ஓ சோல் ஆஃப் யூனிவர்ஸ் தட் யூ ஒர்க் தோ யூ நாட் ஆக்டிவ். இப்போ கிருஷ்ணர் பகவான் வந்து எந்த விதமான செயல் பண்ணணும் அவசியம் கிடையாது. அவர் வந்து நம்மள மாதிரி நம்ம எதுக்காக உழைக்கணும், மணி மணி எதுக்கு வேணும், மெயின்டெனன்ஸ் வேணும்ல, என்ஜாய்மெண்ட் வந்து சென்ஸ் கிரேட்டிஃபிகேஷன் பண்றவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் மணி தேவைப்படுது இல்லையா. தட் வி ஹவ் டு ஒர்க் ஹார்ட், நம்ம கடுமையாக உழைச்சாதான் நமக்கு என்ன கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த குடும்பத்தை பராமரிக்க முடியும், கரெக்டா. ஆனால் கிருஷ்ணர் அப்படி கிடையாது, அவர் எந்த விதமான உழைப்பும் உழைக்க தேவையே கிடையாது. அவர் வந்து ஒரு கிளான்ஸ் பண்ணாலே போதும் இந்த யூனிவர்ஸ் கிரியேட் ஆகிடும். இப்படி கிளான்ஸ் பண்ணால் போதும் இட் வில் கிரியேட், எல்லா லிவியர் யூனிவர்ஸும் வந்து என்ன பண்ணுறது மேனிஃபெஸ்ட் ஆகும். விஷ்ணுவோட பாடியில் எல்லா உயிரினங்களும் இருக்கும், எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க நைட்டில் விஷ்ணுவோட நைட்டுக்கு. அப்புறம் விஷ்ணு முடிச்சோம் என்ன ஆகும், பிரம்மாவோட சார் பிரம்மாவோட நைட், பிரம்ம முடிச்சோடனே எல்லா உயிரினங்களும் என்ன ஆகிடும், கிரியேட் ஆகும், விஷ்ணுவோட பார்வையில் வந்து கிரியேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து எந்த விதமான வேலையும் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் அவர் ஆக்ட் பண்ணுறாரு. ஏன் ஆக்ட் பண்ணுறாரு, எதனால ஆக்ட் பண்ணுறாரு சொல்லுங்க, டிவோட்டிஸ்க்காக ஆக்ட் பண்ணுறாரு ஒரு கருத்து. அப்புறம் உனக்கு என்னது, இப்போ வந்து நம்ம அப்பா அவருக்கு வேலைக்கு போகிறேன்னா என்ன ஆகணும், நிலைமை ஸ்கூலுக்கு ஃபீஸ் பே பண்ணுமா, பே பண்ண முடியாதுல்ல சார், கஷ்டம். இப்போ கிருஷ்ணர் ஆக்ட் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும், இப்ப கிருஷ்ணர் ஆக்ட் பண்றாரா இல்லையா, கிருஷ்ணர் என்ன வச்சிருக்காரு வச்சிருக்காரு, அவர் ஏதாவது ஆக்ட் பண்றாரா, அவர் ஜாலியா தான் இருக்காரு, ஆக்ட் பண்ணாமலே எல்லாம் ஆக்ட் ஆகுதுல்ல, என்ன ஆகும் சொல்லு, கிருஷ்ணர் ஆக்ட் பண்ணாலும் என்ன ஆகும், ஏன் ஆக்ட் பண்றாரு, ஏன் ஆக்ட் பண்றாரு, நீ கடைசியில ஆன்சர் சொல்லணும், சுதர்மா வைகனகா பரதர்மா சுவசிஷ்டா சுதர்மே இந்திரம் ஸ்ரேயா பரதர்மோ பயாமகா. அது எத்த தாசேஷ சத்த தேவரதனம் சாய பிரமாணம் கொடுத்து லோகஸ்தத்தன் வருது. அதான் இது வந்து வேற எது வரும், அதாவது யார் பெரியவங்க என்ன பண்றாங்களோ அதைத்தான் உலகம் ஃபுல்லா எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சன்னியாசம் எடுத்து எல்லாருக்கும் ஒரு பரப்பரம் நினைச்சார் இல்லையா, எல்லாரும் வந்து பின்னால் வருவாங்கன்னு சொல்லி பண்ணார். அதனால நம்ம வந்து கிருஷ்ணர் ஆக்ட் பண்ணலன்னு வச்சுக்கோ, நம்ம என்ன பண்ணுவோம், அவர் தான் ஆக்ட் பண்ணலையே நம்மளும் ஆக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். அவர் சும்மா தான் இருந்தாரு நம்மளும் சும்மா இருக்கலாம், இப்படிதான் நமக்கு நினைக்க தோணும். ஓகே, அதனால இது வந்து குந்தி மகாராணி சொல்றாங்க, யூ ஆர் இன்ஆக்டிவ் யட் யூ டேக் யூ ஒர்க், உனக்கு தேவையே இல்லை, யூ ஆர் இன்ஆக்டிவ் பட் யூ ஸ்டில் ஒர்க். காலையில் எழுந்து மெடிடேட் பண்ணுவார், 16,108 மனைவிகள், அவங்க எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணுவார். ஒரு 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 மனைவிக்கு ஒரு ஒரு பில்டிங், ஒரு ஒரு மனைவிட்டையும் 10 குழந்தைங்க, இப்படி அவர் வந்து ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா டிரான்சண்டல் ஆக்ஷன். ஸோ அதனால இட் இஸ் பீவில்டரிங்டர். நாரதர் போய் பார்க்கும்போது கூட நாரதர் ஒரு ஆச்சரியம், கிருஷ்ணர் வந்து ஒரு ரெண்டு மனைவி வச்சிருக்கதே கஷ்டமாக இருக்குது, கிருஷ்ணர் என்ன பண்ணார் பார்க்கலாம்னு சொல்லி நாரதர் போவார். எப்படி 16,108 குயின்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நாரதருக்கு ஒரு ஆச்சரியம். அவர் போறார், போய் பார்க்கறாரு. ஒரு இடத்துல பார்த்தா கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, மெடிடேட் பண்ணிட்டு இருக்கிறார், தியானம் பண்ணுறாரு. இன்னொரு இடத்துல பார்த்தா கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குழந்தைகளை விளையாண்டுட்டு இருக்கார். இன்னொரு இடத்துல வந்து வீட்டு வேலைகள் பண்ணிட்டு இருக்கார். இன்னொரு இடத்துல விருந்தினர்களை உபசரிக்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு கிருஷ்ணன் ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறார். இது நாரதருக்கு பீவில்டர் பண்ணாருங்க, எப்படி கிருஷ்ணனால இப்படி முடியுது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு யோகி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்காங்கல்ல, தியானம் பண்ணி ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களால என்ன பண்ண முடியும்னா மிஸ்டிக் யோகி, மைஸ்டிக் யோகி சொல்லுவாங்க, மிஸ்டிக் யோகி. அவர் வந்து ஒரு பிளானட்டையே கிரியேட் பண்ண முடியும், ஒரு உலகத்தையும் உருவாக்க முடியும், அவரால் 9 ஃபார்மாக எக்ஸ்பேண்ட் ஆக முடியும். இப்போ சந்தோஷ்புரம் ஒருத்தர் வந்திருக்கார் இல்லையா, இவங்க 9 சந்தோஷமாக இருக்கலாம், அதான் மேக்ஸிமம், மேக்ஸிமம் சொல்கிறேன், மினிமம் கிடையாது, மேக்ஸிமம் அவ்வளோதான், மினிமம் ஒன்று தான், நம்ம ஒன்று தான். ஓகே, ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 9 ஃபார்மாக எக்ஸ்பேண்ட் ஆகலாம், ஒரே டயத்தில் 9 பேர் வரலாம், அதுதான் நம்மளுடைய சக்தி, ரொம்ப பவர்ஃபுல் யோகி பண்ணலாம். இப்போ யாருமே அந்த மாதிரி யோகியெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகே, மிந்தி காலத்தில் இருந்தாங்க, மிந்தி காலத்தில் அந்த மாதிரி யோகியெலாம் இருந்தாங்க, அது ஒன்று பார்க்கலாம், நம்ம ஒரு யோகி பற்றி பார்க்கலாம். ஆனால் பகவான் வந்து 16,108 பகவானை விரும்பிஞ்சார், 16,108 குயின்ஸ்க்கு 16,108 கிருஷ்ணா, அந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாது.
ஒன்லி கிருஷ்ணா கேன் டூ. அது நாதர் புரிஞ்சுக்கிறார். இது ரொம்ப அபாரமான சக்தி, இது வந்து புரியக்கூடிய நிலைமையில கிடையாதுன்னு சொல்லி அவர் சொல்றார். அதனால குந்தி மகாராணி சொல்றாங்க, நீங்க உங்களுடைய ஆக்ஷன் எல்லாமே வந்து பீல்டரிங்கா இருக்கு, உங்களுக்கு பெறப்பட்டவர்னு சொல்லி பேரு, அஜா அப்படின்னு சொல்லி பேரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, தேவகி வசுதேவர், அந்த மகாராஜா யசோதா, அம்மா அப்பா பேர்லாம் இருக்கு, இவங்களுக்கு பிறப்பே இல்லைன்னு சொல்றோம். இதுவும் ஒரு கான்ட்ரடிக்ஷனா இருக்கே, ஒரு முரண்பாடா இருக்கே அப்படின்னு சொல்லி குந்தி மகாராணி வியக்கிறாங்க. கிருஷ்ணருக்கு வந்து யார் அம்மா அப்பா கிடையாது. அதனால அனாதிராதி கோவிந்தா சர்வ காரண காரணம், அனாதி. அவர் வந்து எந்த ஆதியும் கிடையாது, அனாதைன்னு சொல்றோம்ல, அனாத பயலே அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா. ஏன்னா அம்மா அப்பா இல்லை, ஆனா அம்மா அப்பா இல்லாம யாராவது பறக்க முடியுமா, அனாத பயலேன்னு சொல்ல முடியும். எல்லாம் சொல்றாங்க அனாத பயலாம அப்படின்றாங்கல்ல, அம்மா இல்லாம எப்படி இங்க வர முடியும். அப்படி வந்த ஒரே ஆள் யாரு, பிரம்மா. அம்மா இல்லாம வந்த ஒரே ஆளு பிரம்மா. அவருடைய நாபியில இருந்து, விஷ்ணுவோட நாபியில இருந்து பிரம்மா வர. மத்த எல்லாருக்கும் அம்மா உண்டு, அநாத பயலன்னு சொல்லவே கூடாது. உண்மையிலே அநாத யாருன்னா கிருஷ்ணர் தான். ஏன்னா அவருக்கு அப்பா அம்மா கிடையவே கிடையாது, யாரும் கிடையாது. உண்மையிலே அவர் தான் ஆதி அநாதி. அதான் சொல்றோம், ஈஸ்வரா பரம கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா அநாதி ராதி கோவிந்தா சர்வ காரண காரணம். அவர் அநாத, அநாதேனா அவருக்கு அம்மா அப்பா கிடையாது, இருந்தாலும் அவர் அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பக்தர் என்ன நினைக்கிறாரு, நான் வந்து கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறார். அதாவது அப்பாவா இருக்கிறது கஷ்டமா, பையனா இருக்கிறது கஷ்டமா, ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா பையன் என்ன பண்ணுவான், டிமாண்ட் பண்ணுவான், அப்பா எனக்கு நாளைக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிடு, எப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடு, வண்டி வாங்கி கொடு, காலேஜ் ஃபீ, அது மாதிரி ஃபாரின் போய் படிக்கணும், அதுக்கு ஏற்ற பண்ணு, டிமாண்ட், ஹி டிமாண்ட்ஸ். ஃபாதர் என்ன பண்ணாரு, அப்பா என்ன பண்ணாரு, ஃபுல்ஃபில்லிங் த டிமாண்ட். ஆ ஓகே, அப்படியா வரும், ஓகே நாளைக்கு ரெடி ஆயிடு, கவலைப்படாத. ஹீ இஸ் சர்விங் த பர்சன். அதனால எப்பயுமே வந்து அப்பாவா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம், அப்பாவா அந்த சர்வ் பண்ணுறது கஷ்டம். அந்த மாதிரி ஒரு பக்தர் நினைக்கிறானா, நீ எனக்கு குழந்தையா வரணும், நான் உனக்கு சேவை வரணும்னு நினைக்கிறான். அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, பையனா வர்றாரு. ஸோ இந்த ஆக்ஷன் வந்து இட்ஸ் பீல்டரிங் குந்தி மகாராணி. உனக்கு பிறப்பே கிடையாது, இருந்தாலும் நீ பிறக்கிற, நீ ஆக்ட் பண்ணவே தேவையில்லை. இருந்தாலும் யூ ஆர் ஆக்டிங் ஃபார் எவ்ரி ஒன் டு ஃபாலோ, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக நீ வந்து ஒரு தர்மத்தை வந்து ஆக்ட் பண்ற, எல்லாரும் உன்னை வந்து ஃபாலோ பண்றாங்க. இப்படி சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை புகழ்ந்து சொல்றாங்க. அதனால கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. ஒரு கடல்ல நிறைய தண்ணி இருக்குன்னு சொல்லுவேன், நம்மளால நமக்கு இருக்கிற பக்கெட்டோட சைஸ் எல்லாம் இவ்வளவு தான் தூக்க முடியும், நம்மளால இவ்வளவு பெரிய பக்கெட் தூக்க முடியுமா, நம்ம சைஸ் தூக்க முடியாதுல்ல. நம்மளால் தூக்க முடிய பக்கெட்டை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியை கோரிக்கிறோம், கோரிட்டு வரோம், பக்கெட் ஃபுல்லாக இருக்கா. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து அன்லிமிட்டட், அவர் வந்து எல்லாமே புரிஞ்சிக்க முடியாது நம்மளால். நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அந்த கெப்பாசிட்டி ஃபுல்லாக கிருஷ்ணர் நிரப்பிடும். அதுதான் ஃபுல்லி அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா. ஃபுல்லி அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணான்னு என்ன அர்த்தம்னா, கம்ப்ளீட் எப்போ நம்ம ஆகும்னா, நம்ம எப்போ முழுமையாகும்னா, நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, இவ்வளோதான் நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது, இவ்வளோ தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும் மொத்தமே, நம்மளுடைய பெயின் கெப்பாசிட்டி இவ்வளோ தான். அந்த அளவுக்கு கிருஷ்ணரை நிரப்பிடணும், இதுதான் நம்ம கம்ப்ளீட் ஆகிட்டோம்னு அர்த்தம். கிருஷ்ணரை ஃபுல்லாக புரிஞ்சிக்கவே முடியாது, அது யாரால முடியல, அந்த அனந்த சேஷாவாலே முடியல. அனந்த சேஷாவுக்கு வந்து எண்ணற்ற ஹூட்ஸ், தலை, எண்ணற்ற தலை, எண்ணற்ற வாய், அந்த ஒரு ஒரு வாயிலிருந்தையும் அவர் வந்து என்ன பண்ணார், கிருஷ்ணரை வந்து புகழ் பாடிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவரால் என்ன முடிக்க முடியல, அவ்வளோ தூரம் கிருஷ்ணனுடைய புகழும் அவருடைய செயலும் இருக்கு. அது எப்படி நம்மளால் புரிஞ்சுக்க முடியும், நம்மளுடைய டைனி பிரெயினால, நம்மளுடைய பக்கெட்டில் எப்படி கடல் தண்ணியை நிரப்ப முடியும், ஃபுல்லாக கடல் ஃபுல்லாக கொண்டு வர முடியுமா, நம்ம பக்கெட்டுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அந்த கெப்பாசிட்டியை எடுத்து நம்ம போக வேண்டியதான், ஓகே அதுதான். அதனால் ஜன்ம கர்ம சமயம் திஜம் ஏவம் யோவீதி தத்வதா தக்தானேகம் புனர் ஜன்மா அனைத்திய மாமேதி சோரஜனா. ஸோ கிருஷ்ணர் நிறைய விதமாக வராரு, சில சமயம் என்ன பண்ணுறாரு, விலங்குகளில் வராரு, கரடியாக வராரு, அப்புறம் வந்து பன்றி ரூபத்தில் வராரு, அப்புறம் மச்சிய ரூத் சாரி கரடியில் பன்றி ரூபத்தில் வராரு, மச்சிய ரூபத்தில் மீன் ரூபத்தில் வராரு, கூர்மம் டாட்டா ஐஸ் வராரு, ராமன் வராரு,
கரடியா வந்திருப்பா நமக்கு தெரியாது. எல்லா அக்வாட்டிஸ்லயும் வராது, எல்லா அனிமல்ஸையும் வராது. ஓகே, ஸோ அவர் வராத உயிரினமே கிடையாது. எப்படி வந்து கடல்ல வேவ்ஸ் வருதோ அந்த மாதிரி அவ்வளோ இன்கார்னேஷன் இருக்கும். நமக்கு தெரியும் அவசியம் கிடையாது. நம்ம பிரெயின் எப்படி லிமிட்டட். ஓகே, 23 இன்கார்னேஷன் வந்து பாகவத்தில் கொடுத்துருக்காங்க. அதை சொல்லிட்டு கடைசியில் சொல்றாங்க, எப்படி வந்து கடல்ல அலைகள் வருதோ அப்படியே அலைகள் வந்துட்டே இருந்தா எவ்வளவு அலைகள் கனெக்ட் பண்ண முடியுமா? 1, 2, 3 கனெக்ட் பண்ண முடியுமா? அதை வந்துகிட்டே தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இன்கார்னேஷன் வந்துகிட்டே இருக்கும். யூ கேனாட் கவுண்ட் த நம்பர் ஆஃப் இன்கார்னேஷன் சொல்லி சொல்றாங்க. அதனால யார் ஒருத்தர் கிருஷ்ணனுடைய பிறப்பேரப்ப அறிஞ்சுக்கிறாங்களோ, அவருடைய உருவம் வந்து திவ்யமான உருவம் அப்படின்னு அறிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்றாங்க. ஓகே, அதான் கிருஷ்ணருக்கு ஒரு பேர் என்ன? அஜா. அஜா என்னது? அஜா என்னது? அன்பான், பெறப்பற்றவர். ஓகே, அனாதைன்னு சொல்றோம்ல, பெறப்பற்றவர். He does not have any birth. Okay. Okay, so இன்னொரு ஒரு பாசிட்டிவ் மாதிரி பார்க்கலாம். இப்போ அப்படி நீங்க சொன்னீங்கன்னா, இப்போ கிருஷ்ணர் தான் செயற்கை செயல் பண்றாருன்னு சொல்றோம் இல்லையா, பிளானட் எல்லாம் ஃப்ளோட் பண்ண வர்றாருன்னு சொல்றோம். இப்போ நம்மளும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, ஃப்ளைட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறோம்ல, பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ் தான் இருக்கு தெரியுமா. அந்த போயிங்ல எல்லாம் சொல்லுவாங்களா, பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ், 747 எல்லாம் சொல்லுவாங்கல்ல, பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ் தான் இருக்கு. அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல. அப்ப நம்மளும் தான் செயற்கையே செயல் பண்றோமா இல்லையா? நம்மளும் வி ஆர் டூயிங் கிரேட் திங்ஸ் இல்லையா ஹரணி? அப்புறம் எப்படி கிருஷ்ணரோட மேபி கம்பேர் பண்ணலாம்? கிருஷ்ணர் அவர் இதை பண்றாரு, நம்மளும் பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறோம்ல. ஆமா, திஸ் பிளானட் ஆல்சோ கெட் டெஸ்ட்ராய்ட்னா, வென் பிரம்மா டைஸ் எவ்ரிதிங் வில் கெட் டெஸ்ட்ராய்ட். பிரம்மா வந்து தூங்கும் போது பாதி வந்து அழிஞ்சிடும். தபலோகம், ஜனலோகம், சத்தியலோகம் தான் இருக்குமே தவிர மற்ற எல்லா லோகமும் அழிஞ்சிடும். தனிக்குள்ள போய் அழிஞ்சிடும், திருப்பி ஹேஸ் டு கிரியேட். அப்ப கிருஷ்ணர் பண்றதும் அழியுது, நம்ம பண்றதும் அழிஞ்சிடும். அவரும் பிளான், நம்மளும் ஏரோப்ளைன், பெரிய ஏரோப்ளைன் கட்டுறோம். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? அப்ப நம்மளும் ஓரளவு கிரியேட் பண்றோம்ல, அப்ப நம்மளும் கடவுள் சொல்லிக்கலாம். அப்ப இப்படிதான் கேட்பாங்க டிஎஸ்டிக்கு, ஃபியூல் போட்டா ஓடும். அப்புறம் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, நமக்கே தெரியுது. அசியா மதத்துக்கு இருக்க டிஃபரன்ஸ் இருக்கா? டிராஃபிக் ஜாம்லாம் இருக்கா? இவ்வளோ பிளானட்ஸ் இருக்கு, ஒன்றுமே இல்லை. நல்ல அப்சர்வேஷன். அதே மாதிரி இன்னொரு கேள்வி, ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சாங்க, பெரிய பெரிய ஃப்ளைட்டாக இருக்கு. இப்போ கொசு பார்த்தீங்களா, கொசு, கொசுவோட சைஸ் என்ன? சின்னது தானே, அதுவும் பறந்து போகுதுல்ல. அப்போ அவங்க ஃப்ளைண்டிஸ்ட் வந்து அந்த மாதிரி கொசு மாதிரி ஒரு ஃப்ளைட்டு கண்டுபிடிக்க வேண்டியதானே? அது மாதிரி கண்டுபிடிக்க வேண்டியது, அது மாதிரி ஏன் பறக்க மாட்டேங்குது? அந்த மாதிரி சின்னதாக கண்டுபிடிக்க வேண்டியதானே? இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா நோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பூச்சியெலாம் ஓடும், திடீர்னு பறக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட் கண்டுபிடிக்க வேண்டியதானே? ஸோ யூ கேனாட் டூ எவ்ரி திங் வாட் காட் டஸ். கிருஷ்ணர் வந்து மகத்துவ மகியான், அனோரணியான், மகத்துவ மகியான். பெருசில் பெருசையும் கிரியேட் பண்ண முடியும், சின்னதாகவும் கிரியேட் பண்ண முடியும். அவருடைய கிரியேஷன் பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல். அந்த மெஸ்கிட்டோவையும் இட் இஸ் பர்ஃபெக்ட்லி கிரியேட்டட். அந்த மெஸ்கிட்டோவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கை கால் எல்லாருக்கும் ரெக்க இருக்கும், அதுக்கும் நிறையா என்ன பண்ணுறது, என்ஜாய்மெண்ட்லாம் இருக்கும், ஆர்கன்ஸ் இருக்கும். அண்ட் இட் ஹி நோஸ் ஹவு டு டிஃபெண்ட். ஒரு சின்ன எறும்பு போனாலும் கையை வச்சாலே எறும்பு அப்படி மாறி போவோம். ஆனால் நம்ம மனிதர்களால் அந்த மாதிரி கிரியேட் பண்ண முடியாது. ரோபாலாம் கிரியேட் பண்ணுறோம், ஸ்டில் வி ஆர் நாட் ஏபிள் டு மேட்ச் காட்ஸ், வி கேன் நெவர் மேட்ச். அதனால தான் அவர் வந்து ஹி இஸ் அபோவ் சுப்ரீம், சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட்.
ஆனா இந்த யோகி எல்லாம் பாத்தீங்கன்னா கூட யோகி கூட நான் சொன்னேன் ஒரு யோகி வந்து 9 விதமா மாறலாம்னு சொன்னேன் இல்லையா. கர்தவ முனி ஒருத்தர் இருக்கிறார், அவர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகி. அவர் வந்து கர்தவ முனி. ஓகே, இந்த கர்தவ முனி வந்து காட்டுக்குள்ள வசிக்கிறார், பெரிய காடு, அடர்ந்த காடு. ஓகே, அந்த காட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப ரம்யமா இருக்கு, நல்ல மலை, மலையில வந்து மலைச்சாதல் வருது. அங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல நதியெல்லாம் ஓடுது, நல்ல குடிசையெல்லாம் போட்டு பெரிய பெரிய கூடாரம்லாம் கட்டியிருக்காங்க, ஆசிரமம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து வசிக்கிறார், நிறைய ஆசிரமம் இருக்கு. அதில் கபில முனி ஒரு ஆசிரமம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல அவர் வந்து என்ன பண்றாரு, 10,000 இயர்ஸ் வந்து கிருஷ்ணன் நோக்கி தவம் பண்றார். எவ்வளோ வருஷம், 10,000 இயர்ஸ் தவம் பண்ணும்போது கடைசியில் கிருஷ்ணன் நேரில் வந்துடுறார். வந்துட்டு சொல்றாரு, இவர் கிருஷ்ணன் ப்ரே பண்றார், இந்த மாதிரி நான் யார் ஒருத்தர் தன்னுடைய சொந்த நலனுக்காக ப்ரே பண்றாரோ அவர் வந்து செல்ஃபிஷ் ஃபெல்லோ, அப்படி பண்ணக்கூடாது. கிருஷ்ணனுக்கு ப்ரே பண்ணும்போது அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார். இருந்தாலும் நான் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் நான் எனக்கு தயக்கமா இருக்கு கேட்கறது, இருந்தாலும் நான் கேட்கணும்னு கேட்கிறேன். அவர்கிட்ட வந்து பிரம்மா வந்து ஆணை கொடுத்துருப்பார். அப்ப என் யூனிவர்ஸ்ல எம்டியா இருக்கும், யூனிவர்ஸ்ல யாருமே இருக்க மாட்டாங்க, 4-5 பேர் தான் இருப்பாங்க ஒரு பிளானட்லயும். எல்லா பிளானட்டும் ஃபுல்லா இல்லை, சில பிளானட்லாம் எம்டியாவே இருக்கு. அந்த மாதிரி ஒரு டைம் கிரியேஷன் பண்ண டைம் பிரம்மா சொல்றாரு கர்தவமணிட்ட, கர்தவமணி நீ வந்து என்ன பண்ணணும், நிறைய குழந்தைங்களை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அவருக்கு ஆர்டர். ஆனா அவர் என்ன பண்றாரு, 10,000 இயர்ஸ் வந்து என்ன பண்றாரு, தவம் பண்றாரு. இப்ப யாராவது கல்யாணம் பண்ணால ஒரு 10 வருஷம் காட்டுக்கு போய் தவம் பண்ணிட்டு போனான்னு நினைக்கிறாங்களா, நமக்கு 100 இயர்ஸ். ஓகே, அவருக்கு வந்து 1,00,000 இயர்ஸ். 1,00,000 இயர்ஸ்ல வந்து அவர் என்ன வருஷம் தவம் பண்றாரு, 10,000 இயர்ஸ் தவம் பண்ணிட்டு தான் அவர் அடுத்த சூப்பராக ஸ்டெப் போறாரு. இப்ப அப்படிலாம் கிடையாது, நம்ம இங்க அதெல்லாம் பண்றோம், ஒரு நாள் கூட தவம் பண்ண ரெடியா இல்ல. 2 hours பண்ணுங்க சாண்டிங்னா அது கூட பண்ண முடியல உங்களால, நோ டைம். கரெக்ட். ஸோ அவர் 10,000 இயர்ஸ் பண்ணிட்டு கடைசியில் கிருஷ்ணன் வர்றாரு. கிருஷ்ணன் வந்து அவருக்கு கிருஷ்ணன் தெரியும் இவருக்கு என்ன வேணுங்கிறது. இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சேம் டிஸ்போசிஷன். ஓகே, எனக்கு ஏத்த மாதிரி ஒரு பெண்மணி தேவைப்படும், எனக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். சேம் டிஸ்போசிஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதில் கேரக்டர் ரெண்டு குணா, கேரக்டர் ரெண்டு டைப் சொல்றோம்ல, என்ன கேரக்டர், மாப்பிள்ளைக்கு என்ன கேரக்டர், பொண்ணுக்கு என்ன கேரக்டர், அவங்க என்ன டைப், இவங்க என்ன டைப், அவ்வளோதான். என்ன ஜாதி கிடையாது, ரெண்டு மேட்ச் ஆகுதுக்கு. என்னன்னா இவங்க சில பேர் என்ன இருப்பாங்கன்னா மனித குணத்தில் இருப்பாங்க, சில பேர் அரக்க குணத்தில் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய இதுவும் அவங்களோட மேட்ச் ஆகும், அதுதான் டிஸ்பொசிஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சேம் கேரக்டர், இவங்க ரெண்டு பேரும் அரக்க குணத்தில் இருக்காங்க, ஒத்து போயிடும். கருத முடி பார்த்தீங்கன்னா தேவகுணத்தில் இருக்கிறார், யோகி. அப்போ அதுக்கேற்றாப்படி ஒரு மேட்ச் வேணும், அப்போ தான் கருத முடியோட அவங்க நான் நிலையை சொல்ல முடியும். கருத முடி வந்து எப்பயுமே கவர் பண்ணிகிட்டே இருப்பாரு, வாங்க சினிமாவுக்கு போகலான்னு சொல்லி கூட்டு போக முடியுமா, ஹோட்டலுக்கு போகலாம் வாங்க நீங்கள் அப்படின்னு சொன்னால் வருவார் அவர். அவருக்கு எப்பயுமே கவர் பண்ணிகிட்டே இருந்தால் அதுக்கேற்றபடி அந்த அந்த அம்மா இருக்கணும், எல்லாம் இது பண்ணணும். அது ஒரு கவு இருந்தால் கவு மெயின்டைன் பண்ணணும், சாணியெல்லாம் எடுத்து போடணும், அவருக்கு யாகம் பண்ணுறதுக்கு குச்சியை பறி கொடுக்கணும், அவர் ஃபுல்லாக யாகம் பண்ணிட்டு தான் இருப்பார், பின்னாலேயும் நிற்கணும், அடுத்து என்ன வேலை சொல்லுவார் அதை பண்ணணும். இதே மாதிரி தான் லைஃப் போகும். இந்த மாதிரி ஒரு பெண்ணாக தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. கிருஷ்ணா சொல்கிறாரு, நீ கேட்கும்னாலே நான் அதை அரேஞ்ச் பண்ணிட்டேன்றது. நாளைக்கு வந்து உனக்கு வந்து சுயம்பு மனு வருவார். சுயம்பு மனு, மனுனா யாருன்னா ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட், மனுஷ்யா அப்படின்ற வேர்டே மனு அப்படின்றதுலாம் வந்தது. மனுன்ற சான்ஸ்கிரிட் வேர்ட் தான் வந்து மனுஷ்யா. மனுஷன் சொல்லல, நீலாம் மனுஷனா, மனுஷ்யா. ஓகே, ஸோ இந்த மனு யாருன்னா மொத்தம் ஒரு 14 மனு வருவாங்க பிரம்மாவோட ஒரு நாளில், 14 மனு சொல்லுவாங்க. இந்த ஸ்வயம்பூ மனு அப்படிங்கிற ஒரு மனு, அந்த மனுவோடைய அந்த மனு வந்து இந்த எர்த்துக்கே வந்து ராஜா. ஓகே, அவருடைய இடம் கூட கொடுத்தாங்க பிரம்மா வரத்தான் நினைக்கிறேன், அந்த இடத்துலேருந்து அவர் ஆட்சி பண்ணார். அவர் என்ன பண்ணார், அவருடைய பொண்ணை வந்து கூட்டிட்டு வருவாங்க, அவரும் அவர் ஒய்ஃப் வருவாங்க, பொண்ணை கூட்டிட்டு வருவாங்க, நீ வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடாரு. அந்த கிருஷ்ணருக்கே அழுக வருது இவர் தவம் பண்ணதை பார்த்து. அவர் அழுத டியர்ஸ் எப்படி ஆயிடுச்சுன்னா பிந்து சரோவர் பெரிய ஏரியா மாறிடுச்சு. கிருஷ்ணர் வந்து கண்ணீர் சொட்டினது, ரெண்டு டிராப் தண்ணி விட்டாலும் அது பெரிய ஏரியா மாறிடுச்சு, ஒரு பெரிய குளம் மாதிரி மாறிடுச்சு. ஓகே, பிந்து சரோவர்னு சொல்லுவாங்க அது. அந்த இடத்துல பக்கத்தில் என்ன பண்ணார், குடிசை போட்டு அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறார்.
அவருடைய இதுல வந்து இவ்வளவு தூரம் தவம் பண்றாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு வித்தியாஸ் கிருஷ்ணன். ஓகே, பிரம்மா வந்து அவன் ஆனந்தத்துலயும் இருக்கும், சலசமியும் கம்பேஷன் இறக்க கொடுத்துலயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணும்போது அவருடைய வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சதா கருத முடியும். அடுத்த நாள் வந்து சுவாமிபெருமன் வந்து தன்னுடைய மகள் தேவகூர்த்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சிட்டு பார்க்கணும்னு சொல்லி அவரு கீழே நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் அனுப்பாம என்ன பண்றாரு, அப்பாவே வர்றாரு, பொண்ணை கூட்டிட்டு வர்றாரு, நானே என் பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணணும்னு சொல்லி கூட்டு வர்றாரு. ஆ, அப்ப அவரும் அவங்க ஒய்ஃபும் குழந்தைங்க எதுல வர்றாங்க, சேரியட்ல, பெரிய சாரி நடத்துல வர மாட்டாங்க, பெரிய ராஜா இல்ல, சேரியட் சொல்லுவாங்கல்ல பயங்கர பல்லக்குனா எல்லாம் தூக்கிட்டு வரணும், சேரியட் வருவாங்க, அது குதிரை இல்லை பயங்கர ஸ்பீடாக வரும். இப்படி வந்த உடனே கடைசியில் என்ன பண்ணுவாங்க, கருதமுனியோடைய ஆசிரமத்துக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே கருதமுனி வருவார், வாங்கன்னு சொல்வார், ஸ்வீட் பேட் சொல்வார், அன்பா வரவேற்றவனே என்ன பண்ணுறாரு இவரு, அப்ப சொல்றாரு சுவயம்பெருமானும், நீங்க வந்து நைஷ்டிக பிரம்மச்சாரி இல்ல, நீங்க வந்து நைஷ்டிக பிரம்மச்சாரினா எப்பயுமே பிரம்மச்சாரியா இருக்குது, வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பிரம்மச்சாரி, வாழ்க்கை ஃபுல்லா பிரம்மச்சாரி, இறக்கும் போது என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ண மாதிரி இறந்துருவாங்களோ, இதான் நைஷ்டிக பிரம்மச்சாரி. நீங்க அந்த மாதிரி விரதம் இருக்கல, நீங்க வந்து கல்யாணம் பண்ணலான் இருக்கீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறது என் பொண்ணுன்னு சொல்வார். இந்த சுவயம்பெருமானுடைய அரண்மனை பாத்தீங்கன்னா பயங்கர ஹைட்டா இருக்குமா, இப்ப இருக்கே நம்ம பில்டிங் இதெல்லாம் ஒரு ஹைட்டும் கிடையாது, ஜெயின்ஸ் வச்சு சாப்பிடணும் ஹைட்டே கிடையாது, பயங்கர ஹைட். எவ்வளவு ஹைட்டுன்னா மேல கந்தவர்கள் ஏரோப்ளைன் போறாங்கல்ல, மேல உள்ள பிளானட்டு, அவங்க ஏரோப்ளைன் போகும்போது சுவயம்பெருமானுடைய பேலஸ் தெரியும், கீழே மாடியில் யார் இருக்காங்கன்னு தெரியும், இவங்களும் பார்க்கலாம் ஃப்ளைட்ல யார் போறாங்க, அவ்வளவு ஹைட்டு. மனைவி நினைச்சுக்க நம்ம ஊர்ல ஹைட்டா பில்டிங் கட்டுறோம் நம்ம அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம், அந்த காலத்துல அவ்வளவு ஹைட்டா கட்டியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பில்டிங், இப்போ அந்த மாதிரி ஹைட் பில்டிங்லாம் கிடையாது, சொர்க்கலோகத்தில் இருக்கும். ஓகே, ஸோ அப்படியே வரும்போது இந்த மாதிரி வளர்ந்து வந்தவங்க எப்படி கருதமணிக்கு சூட் ஆவாங்க, ஆனால் அந்த தேவகுத்தி வந்து அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணியிருக்காங்க யோகாத்தில், எல்லாமே நல்லா கற்றுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெண் வந்து என்ன பண்ணும் என்றைக்குமே ஆண்களுக்கு சேவை பண்ணணும். ஓகே, எப்போ வந்து ஒரு பெண் வந்து தன்னுடைய பிறந்த வீட்டு பெருமையை சொல்கிறாங்களோ அப்போ என்னதான் மிச்சம், வீட்டில் சண்டை தான் மிச்சம், கரெக்ட், கிளாப் பண்ணுங்க, கரெக்டாக சொல்கிறான். எப்போ வந்து ஒரு பெண் வந்து தன்னுடைய பிறந்த வீட்டு பெருமையை சொல்கிறாங்களோ, எங்கள் அப்பா அப்படியே அப்போ எங்கள் அப்பாவுக்கு இல்லாத சொத்தா, எவ்வளோ பெரிய பில்டிங் தெரியுமா, மேலே பார்த்தா ஃப்ளைட் தெரியும், நீங்கள் என்ன குடிசையாக போட்டிருக்கீங்க, என்ன சுகத்தை கண்டேன் உங்ககிட்ட வந்து இப்படிலாம் பேசுனாங்கன்னா சண்டை தான் வர மாட்டேங்குது. பெண்கள் எப்பயுமே பிறந்த வீட்டு பெருமையை பேசவே கூடாது, ஆண்களுக்கு என்ன சேவையோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரபுபாதர் சொல்கிறார் முக்கியமான பாயிண்ட், எங்கப்பா எப்படி தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்தாலே அவங்க அவ்வளோதான் ஈகோ வந்துடணும், அதுக்கப்புறம் நோ லவ், அதில் எந்த விதமான அன்பு பரிமாற்றமும் இருக்காது. தேவகுதி அந்த மாதிரி டைப்பான், எந்த விதமான எதுவுமே கர்வமும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய தெரியும், தெரிஞ்சாலும் அவங்க தெரியாத மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க. அவங்களுடைய ரொம்ப அரண்மனை வளர்ந்த வளர்ப்பு எப்படின்னா ரொம்ப செழுமையான வளர்ப்பு, ஆனால் கருதமணி அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சாத்விகமான ஒரு வாழ்க்கை. ஓகே, ஆமாம், அது என்னன்னா நதி பக்கத்தில் இருக்கணும், எல்லாம் நம்மளே வேலையை படிக்கணும், அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பணி பெண்கள்லாம் இருப்பாங்க, இங்கே அப்படி கிடையாது, நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்கணும். இப்படி இவங்க பார்க்க பார்க்க ஒல்லியாகிடுவாங்க, அழுக்காகிடுவாங்க, அப்படி ரொம்ப கஷ்டமாக அவங்களுடைய அழகு பொன்மீனி குறைஞ்சிடும், அழகாகவே இருக்க மாட்டாங்க, கணவனுக்காக ஃபுல்லாக உழைக்கலாம், இதுதான் கரெக்டான குடும்பம்னு சொல்லி பிரபுபாதர் சொல்கிறார். எல்லா பெண்களும் கிருஷ்ண கான்சியஸ் பெண்கள் நோட் பண்ணுது. ஓகே, எப்படி வந்து ஒரு கரெக்டான வாழ்க்கை இருக்கும்னா, ஹஸ்பண்ட் சரியா இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த ஹஸ்பண்டோட ஒத்து போறது தான் கரெக்டான வாழ்க்கைன்னு சொல்லி பிரபுபாதர் சொல்றாரு. அப்ப ஹஸ்பண்ட் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கும்போது நம்மளுடைய வீட்டு பெருமையெல்லாம் ஹஸ்பண்ட சொல்லி என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றாரு பிரபுபாதர். அப்படின்னா தேவகுதி இருந்தான், இந்த மாதிரி இருக்கும்போது என்னது கருத முடிக்கும் ஒரு என்ன ஆயிடுச்சுன்னா, சரி இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்களே நம்மளுக்கு, ப்ளீஸ் ஆகிட்டார், அப்ப இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கிறார், தேவகுதி உனக்கு என்ன வேணும் சொல்லி கேட்கிறார். அவருடைய தவாக்கை முடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு, கருத மணிக்கு ஃபுல்லா தவம் பண்ணிட்டே இருக்கிறாரு, உனக்கு என்ன வேணும் தேவகுதி கேட்கிறார். உடனே தேவகுதி சொன்னா, அவங்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன வேணும், நல்ல வீடு, நல்ல ஆர்னமெண்ட்ஸ் நல்ல டிஃப்ரெண்ட், அப்ப நல்ல ட்ரெஸ் எல்லாம் வேணும், நல்ல குழந்தைகள் வேணும், நல்ல ஹஸ்பண்ட், இதுதான் பெண்களுக்கு வந்து மேக்சிமம் வேணும். அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே பாப்பாரு, சரி இந்த குடிசையெல்லாம் பார்த்தாந்துட்டு அப்படியே அவருடைய யோக திருஷ்டியில் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய நகரமே, ஒரு ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சிட்டி தான்,
அந்த சிட்டி பாத்தீங்கன்னா ஏழு ஏழு அடி ஏழு அடுக்கு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏழு அடி ஏழு ஏழு ஃப்ளோர்ஸ் கரெக்டா, அவ்வளோ தூரம் இருக்கு. அந்த அந்த ஃப்ளைட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ளைட் மாதிரிலாம் கிடையாது, அது போகும்போது சத்தம்லாம் வராது, அதுக்குள்ள நீர்வீழ்ச்சியெல்லாம் இருக்கும், ஃபால்ஸ்லாம் இருக்கும், பெரிய பெரிய ஏரியெல்லாம் இருக்கும், சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக ஃபேனு இந்த கொக்கு அன்னப்பறவை இதெல்லாம் வச்சுருப்பாங்க, நேச்சுரலாக வரும் ஆர்டிஃபிஷியலாக வச்சுருப்போம், அதெல்லாம் அந்த மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறோம் நம்மளுடைய யோக சித்தியில். நேச்சுரலாக அவள் அன்னப்பறவை வச்சுக்கிறோம், ஐயோ இந்த ஒரு அன்னப்பறவை இருக்கே அதுக்கிட்ட போகலாம்னு சொல்லி அதுக்கிட்ட போய் உட்காந்துக்கும். இந்த மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா தாமர் தடாகம் இதெல்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கும், இது எல்லாமே பறக்கும். நம்ம ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுனா ஆடும், அவன் இப்படி எடுத்து டேக் ஆஃப் போகும்போது எனக்கு சாப்பிடக்கூடாதுமா, டேக் ஆஃப் போகும்போது எல்லாம் அப்படி வந்துடும், அது ஃப்ளைட் இப்படி போகும்போதே கூட சில சமயம் இதில் காற்றுல ஆடும் தருமா கரெக்ட், அப்போ கூட சாப்பிட முடியாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தடாகம் எல்லாம் இருக்குது, ஒன்றும் ஆட்டெல்லாம் கிடையாது, அது பாடு ஜல்லுன்னு போகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளானட்டு போகுமா, இவர் என்ன பண்ணுறாரு ஹெவன்லி பிளானட்ஸ் இருக்குல்ல அங்கே டெமிகாட்ஸ்லாம் ஒரு இடத்துக்கு வருவாங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சொல்லி அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. நம்ம எப்படி ஹனிமூனுக்கெல்லாம் இந்த சிம்லா ஊட்டி கொடைக்கெல்லாம் போகணும், அதே மாதிரி அவர் என்ன போட்டாரு அவருடைய ஃப்ளைட் எடுத்துட்டு ஹெவன்லி பிளானட்ஸ் போகிறாரு, கிறது பண்ணி போகிறார். எதுக்காக பேசுறேன்னா ஒரு யோகி எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கணும். அவர் என்ன பண்ண நயனா விரிவாரார், ஒன்பது குழந்தைகள் வராங்க தேவகுதி. இதெல்லாம் வந்து ஒரு யோகியால் பண்ணும்போது, யோகி வந்து பகவான் கிடையாது, அந்த இடத்த கூட கருதமுனி வந்து ஒரு பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. ஓகே அதுதான் புரிஞ்சுக்கணும், கருதமுனி இஸ் ஸ்டில் அ ஹியூமன் பீங், ஜீவாத்மா. ஓகே பட் இஸ் அ டிவோட்டி ஆஃப் லார்ட், அதனால கிருஷ்ணர் வந்து சில பவர்லாம் கொடுத்து வச்சிருக்கிறார். ஆனால் பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஃபார்ம்ஸில் வந்து அவர் எக்ஸ்பேண்ட் ஆக முடியும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி யோக சித்த வேலையெல்லாம் வந்து ஒரு வைஷ்ணிக யோகியை பண்ணும்போது கூட பகவானுக்கு என்ன பண்ண முடியும், இதோட பல மடங்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியாதெல்லாம் பண்ண முடியும் சொல்லி குந்தி தேவி சொல்கிறாங்க. புரிஞ்சுதா, அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே ஓகே அது மாத்தணும். அதனால நம்ம வந்து பகவானை வழிடும் போது இந்த இந்த மாதிரி அன்லிமிட்டட் பகவானை புரிஞ்சுக்கிறது வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து எளிதாக கொடுத்துருக்கிறாரு. அது என்ன கொடுத்துருக்காரு, சங்கீத ஐக்கியம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதில் சிஸ்டமத்தில் கிருஷ்ணா சைத்தன்யம் சொல்கிறாரு, நாம்னா மகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன காலகா. அதாவது உன்னுடைய பொட்டன்சியெல்லாம் எதில் வச்சிட்ட, நீ எல்லாத்துலேயும் ஹோலி நேம்ல வச்சாச்சு, பகுதா நிஜ சர்வ சக்தி. அது அந்த மாதிரி புனிதநாமத்தை சொல்கிறதுக்கு எந்த விதமான சட்டத்திட்டங்களும் கிடையாது. எப்போனாலும் புனிதநாமம் சொல்லலாம், பீரியட்ஸ் சொல்ல முடியல அப்படிலாம் கிடையவே கிடையாது, குளிக்கலை நான் ஹரே கிருஷ்ணா சொல்ல மாட்டேன் இப்படிலாம் கிடையாது, எப்பனாலும் ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். அது சொல்லலாம் பாஸ்டம் சொன்னலாம், இன்னும் கண்டிப்பாக பண்ணலாம் நம்பிட்டு சொல்லலாம், பாஸ்டம்லேயே போயிடப்போம் டைம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். ஓகே ஸோ எந்த விதமான சட்டத்திட்டங்களும் கிடையாது இந்த நாமங்களை சொல்கிறதுக்கு, இருந்தாலும் நமக்கு என்ன இல்லை அதில் டேஸ்ட் இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே அவ்வளோ அன்ஃபார்ச்சுனேட்டாக இருக்கும் நம்ம. ஸோ இது வந்து என்னன்னா என்ன காரணம்னா நம்மளுடைய கண்டாமினேஷன், நம்ம இதயத்தில் இருக்கிற அழுக்கு தான் காரணம். ஆனால் நீங்கள் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சா நல்ல பயணம் ஆயிடும். நான் சொல்றேன் பிரபு, நான் சொல்றேன் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஹரிநாம ஹரிநாம ராம ராம ஹரி ஹரி சொல்ல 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 அவன் வந்து ரொம்ப பியூரா ஆகிட்டே விடுவான். ஆனா அவருடைய இதயத்தில் இருக்க அதுக்கெல்லாம் என்ன ஆயிடும், நிறைய விதத்துல மாயா வரும், அம்மா வருவாங்க, ஒய்ஃபா வருவாங்க, ஹஸ்பண்டா வருவாங்க, பிரதரா வருவாங்க, இதெல்லாம் போய் எதுக்கு பண்ற, ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க, இந்த மாதிரி தே வில் டெல் இன் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸ். நம்ம மனசு என்ன பண்ணும், ஆமா ஆமா இது எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா யாரு ஃப்ரெண்ட்ஸே சொல்லிட்டாங்களே எதுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசு சொல்லும். ஆனால் யார் இதெல்லாம் மீறி ஒருத்தர் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் உண்டு. இது மூலமாக மறைய மட்டும்தான் கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியுமே தவிர நம்மளுடைய மென்டல் ஸ்பெக்குலேஷன் மன ஓட்டத்தினால கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியாது. நம்மளுடைய மென்டல் ஸ்பெக்குலேஷனை வந்து பயங்கரமாக செலுத்தினாலும் நம்ம ரொம்ப ஸ்பீடாக நிறையா திங்க் பண்ணாலும் கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியாது. யார் ஒருத்தர் ரொம்ப சின்சியராக ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்கிறாங்களோ இந்த யுக தர்மத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால கிருஷ்ணா புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற கன்க்ளூஷன். ஓகேவா ஹரே கிருஷ்ணா எதில் வந்த கதையை நம்ம பார்த்தேமே ஹெவன்லி பிளான்ஸ் போகிறார். இதுதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, ஹெவன்லி பிளான்ஸ் போயிட்டு அங்கே போய் நிறையா என்ஜாய் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா நூறு பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள், நிறைய வருஷங்கள் அங்கே இருக்கிறார். அங்கே வருஷங்கள் இருந்து
இல்ல குபேரன் இந்திரன்லாம் அவங்களுக்குலாம் ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு ஃபிளைட்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தேவர்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளானெட்டுக்குள்ள தான் இருக்கலாம், அந்த பிளானெட்ல வர முடியாது, வெளியே வர முடியாது. ஆமா, அவங்களுக்கு ஒரு வரம் இருக்கும், எப்படி நமக்கு எத்துக்குள்ள இருக்கோமோ அவங்க ஒரு செட் ஆஃப் பிளானட்ஸ். இந்திரன் வரலாம், அதே ஒன்று ரெண்டு பேர் வரலாம், எல்லாரும் வர முடியாது. அவங்களுக்கு ஒரு செட் பிளான் அங்கதான் இருக்கும், எல்லாரும் வர முடியாது. அதுல இந்திரன் குபேரன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மேபி தே கேன் கம். தே சூப்பீரியர் தென் யூ வச்சதா வரலாம் கேக்குறாங்க. அப்படி கிடையாது இல்ல, அதான் அவங்க எல்லாருக்கும் எல்லாருமே சொல்றாங்க. சித்தாஸ் குண்ட சித்தாஸ் சித்தலோகன ஒரு பிளானட் இருக்குல்ல, அதுல வந்து எல்லாருமே நிறைய இடத்துக்கு போலாம். அது மாதிரி நிறைய நிறைய பிளானட் இருக்கு. ஓகே, வருணும் எல்லாருமே வராங்க. அந்த 33 க்ரோஸ் ஆஃப் டெமிகாட்ஸ் தான நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. எல்லாமே கிடையாது, வருணன்லாம் வந்து இவர் பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, பிரைமரி தேவா, வாயு பகவான், வருண பகவான், சன்கான், இந்திரன் இவங்கெல்லாம் பிரைமரி டெமிகாட்ஸ். 33 கோடி தேவர்கள், அதுல பாத்தீங்கன்னா மெயின் பாத்தீங்கன்னா 10 பன்னெண்டு அவ்வளவுதான் வரும். மிச்சம் எவ்வளவு எவ்வளவு கோடி இருக்கு, எல்லாருமே தே கேன் நாட் டு எவ்ரிதிங், தேர் இஸ் எ லிமிட் விஷ் தே கேன் டு. அந்த பவர்லாம் லிமிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா கருதமணி இந்த மாதிரி பக்தர்கள்லாம் அப்படி கிடையாது, இவர் பெரிய யோகியானதுனால இவர் எல்லா பிளானும் ஃப்ரீயா போக முடியும். பிகாஸ் ஆஃப் ஆஸ்டரிட்டி ஹஸ் பெர்ஃபார்ம்டு. மதுரை சார் ஆன்சர் சார் சொல்லு சொல்லு, தைரியமா சொல்றான். கிடையாது. இல்ல பகவான்ற நேம் வந்து ஒரு பெரிய ஆள் கூட சொல்லலாம், நாரதர் வந்து சில சமயம் பகவான் சொல்லுவாங்க, அது வந்து சொல்லலாமே தவிர, கிருஷ்ணா அந்த விதத்துல சொல்லலாமே தவிர, உண்மையிலே சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் வந்து கிருஷ்ணா தான். ஓகே, சில சமயம் அது வந்து குவாலிஃபை பண்ணுவாங்க, நாரதர் பகவான் சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் க்வெஸ்சன் அக்ஷய மந்திரி க்வெஸ்சன் இல்ல, கொஸ்டின் இல்ல. ரகுராம் பிரபு, ரகுராம் சரோஜா மாதாஜி, டைம் ஆகுது, மியூட்ல இருக்கா நினைக்கிறேன். ரகுராம் மியூட்ல இருக்கா? சரி, பாயிண்ட்ஸ் போயிடலாமா? பாஸ் புரிஞ்சது அவ்வளவுதான், வேற என்ன? அது கூட போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில என்ன பண்றாரு, திருப்பி எல்லா குழந்தையெல்லாம் பத்த பிறகு திருப்பி இங்கே வந்துடுறான், அதே ஃபிளைட்ல வந்து திருப்பி வந்து என்ன பண்ணிடுறாங்க, எர்த்துக்கு வந்துடுறான், எர்த்துக்கு வந்துடுறான். அதான் பெஸ்ட், எர்த்துக்கு வந்து என்ன பண்ணாங்க, கூட இருந்துக்கு வந்துடுறாங்க திருப்பி. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, கருதமணிக்கும் தேவகதிக்கும் லார்ட் கபிலா வந்து பிறக்கிறாங்க, கிருஷ்ணரே என்ன பண்ணாரு பையனா வந்து பிறக்கிறார். அவ்வளவு தூரம் அவர் வந்து பக்தி பண்ணியிருக்கிறார், கருதமணி அவற்றும் பக்தி பண்ணியிருக்கார். ஓகே, வேற பாயிண்ட்ஸ் போலாமா? Easily and fully. Ah, okay. அப்புறம் வந்து we can't understand Krishna by our mind. With our mind. Speculation ல அர்த்தம் முடியாது. ஆ. Harini? Ah. Krishna never needs work, but still he works because he wants to be the role model for the others. He wants to be, Krishna wants to become a role model. He is a role model. Everyone will follow. Ah. என்ன கெபாசிட்டி இருக்கோ அது ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், ஆனா கிருஷ்ணர முழுசுமா தெரிஞ்சுக்கணும் அது முடியாது. அப்புறம்
He is never equal to Krishna. மாப்பிள்ள கார் வச்சிருக்காரா, பங்களா கட்டிருக்காரா, பொண்ணு என்ன படிச்சிருக்கா, வேலைக்கு போறாளா, இதுதான் பாக்குறாங்க மேக்சிமம். என்ன ஜாதி, அழகா இருக்கானா பையன், பொண்ணு அழகா இருக்காளா, இதெல்லாம் பாக்குறாங்க. கேரக்டர் ஸ்மோக் பண்ணுவாரா, அவர் எந்த டைப், இதெல்லாம் யாரும் பாக்கதே இல்ல. இப்ப மனுஷ ஜாதகமா, தேவ ஜாதகமா, அந்த மாதிரி அதை வச்சு அவங்க கிளாஸ். ஸோ அது பிளஸ் பெண்கள் வந்து தே ஹாவ் டு அட்ஜஸ்ட் ஃபேமிலி லைஃப்னாலே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். எனக்கு எவ்வளோ தெரியும் தெரியுமா கிருஷ்ண கான்சியஸில், நான் எனக்கு பாவத்தை தெரியும், பாவம் தெரியும், சைத்தன்ய சிரதாமன் தெரியும், உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ தான் சேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு பெண் நினைச்சானா அது முடிஞ்சது லைஃப்ல. ஓகே, சண்டை தான் ஃபுல்லா. நம்ம எவ்வளோ தெரியும், யாருக்கு நிறைய தெரியுதுன்னு எப்படி தெரியும், நிறையா தெரியுதுன்னா ரொம்ப எப்படி இருப்பாங்க, தாழ்மையாக இருப்பாங்க. ஸோ தேவகுத்தி லேர்ன் ஸோ மச், கர்த்தவங்கிட்டமே சண்டை போடலாம். எனக்கு என்ன தெரியும் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் அப்பா எவ்வளோ சொத்து தெரியுமா, எனக்கு எவ்வளோ பெரிய பில்டிங் இருந்து ஒரு குடிசை கட்டியிருக்கிற, என்னை என்ன மெயின்டர் பண்ண, என்ன சொத்து கண்டேன், இந்த மாதிரிலாம் அவங்க பேசுதே கிடையாது. மெலிஞ்சு அப்படியே ஃபுல்லாக ஹஸ்பண்டு தான் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுதான் இப்போ தான் வந்து அப்படி இருந்தால் தான் ஃபேமிலி லைஃப் வந்து ஜெயிக்க முடியும், கரெக்டாக இருக்கும் ஃபேமிலி லைஃப். நம்மளுடைய ஆணவத்தை காட்டினோன்னா வீட்டில் படிச்சு நம்மளுடைய ஆணவத்தை காட்டினோன்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. நார்மலாக பார்த்தீங்கனாலே ஒரு குடிகாரன், பிரபு இப்படி சொல்லுவான், பரமேஸ்வரம் இப்படி சொல்லுவாங்க, ஒரு கணவன் குடிகாரனாக இருந்தால் கூட மனைவி என்ன பண்ணுவான், அட்ஜஸ்ட்மெண்ட் போயிடுவான், அப்போ தான் வந்து வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிறப்ப கணவன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறாரு, அவர் அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் போயிடணும், ஆமாம் சேவ் பண்ணிட்டு போயிடும். ஆமாம், ஒய்ஃப் என்ன பண்ண திருத்த ட்ரை பண்ணிட்டு நல்லா இருந்தேன் அப்படின்னு சொன்னால் சேவைகள் பண்ணிகிட்டே இருக்கணும், அவன் வெறுக்கக்கூடாது, குடிகாரன் போடா அப்படின்னு சொல்லணும், அப்படி சொல்லக்கூடாது. ஓகே, அப்படி இருந்தானா அந்த ஃபேமிலி லைஃப் போயிடணும். அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து நிறைய தெரிஞ்சிச்சு கிருஷ்ண கான்சியஸில், அதனால நம்ம வர்ற கணவன் வந்து ஒன்றும் தெரியல அப்படின்னு நினச்சிட்டோன்னா அது தவறாக முடிஞ்சிடும். அவர் உண்மையிலே ஃபேவரபுளாக இருப்பார், இவர் ஃபேவரபுளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம செய்யணும். ஆனால் கணவன் இந்த மாதிரி கருதவும் முடிய மாதிரி பர்ஃபெக்ட் கிருஷ்ணனுடைய பக்தராக இருந்தார்னா மனைவிக்கு பிரச்சனையே கிடையாது, அவர் என்ன சொல்றாரோ ஃபாலோ பண்ணா முடிஞ்சு போச்சு. அவன் கணவன் போகும்போது மனைவியும் ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணலோகம் போயிடுவான், புரிஞ்சுதா? வேற எந்த எஃபர்ட்டும் தேவையில்லை. நான் தனியாக படிச்சு நான் வந்து எஃபர்ட் போட்டு நான் ப்ரூவ் பண்ணுறேன் பாரு, ஒத்தக்கால நிற்கிற பாரு, ஒத்தக்கால, இதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகே, மனைவி வந்து அவங்க ரோலை பார்க்கணும், கணவன் அவங்க ரோலை பார்க்கணும். யாரும் யாருக்கு அடிமை கிடையாது, அடிமைன்னா கிடையாது. உடனே அடிமையாக அவங்க ட்ரீட் பண்ணுறீங்களா, எனக்கு பண்ண முடியாது நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அடிமைன்ற பாப்சிக்கே கிடையாது, பேச்சே கிடையாது. மனைவியால ஒரு செட் ஆஃப் டியூட்டி பண்ண முடியும், பத்து மாசம் திறக்க முடியுமா, அது எப்படி முடியும், எப்படி ஈக்குவல் ஆகும், அவருடைய டியூட்டி அவர் பண்ணும், இவங்க டியூட்டி இவங்க பண்ணும், அவ்வளவுதான். ஒய்ஃபுக்கு ஒய்ஃப் டியூட்டி, இதுல அடிமைன்ற பேச்சு கேட்ட கிடையாது. ஓகே, இவங்களே நினைச்சுக்கிறாங்க பண்ண சொல்லி வேலைக்கு போக சொல்லி அடிமையான அப்படின்றாங்க, அப்படி கிடையாது. ஆக்சுவலா வேலைக்கு போனா அதுல நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பேஸ் பண்ணும். வீட்டுல இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு, எப்படி நல்லா இருக்கு, எல்லாமே டைரக்ட் சர்வீஸ் டு கிருஷ்ணா. சமைக்கிறது நம்ம டிபார்ட்மெண்ட், கிருஷ்ணனுக்கு அழகாக கொடுக்கலாம். அப்புறம் வேற என்ன, வீடு வந்து இப்போ மெயின்டைன் பண்ணுறது கிருஷ்ணனுடைய கிருஷ்ணனுடைய கோயில், அதை மெயின்டைன் பண்ணுறீங்க. வெளியில் உள்ள மட்டும் இன்ட்ராக்ஷனே கிடையாது, சாண்டிங் ஃபுல்லாக ஹஸ்பண்டுக்கு கொடுக்குற பிரசாதம் கொடுக்குறீங்க. இப்படி இருக்கும்போது டைரெக்டாக யூ ஆர் டூயிங் சர்வீஸ். கணவனால் வெளியே போகணும், மெட்டீரியலிஸ்டுக்கு ஸ்பேஸ் பண்ணணும். சில பேர் நம்ம கேவலமாக இருப்பான், அவனை தான் பேசணும். அதுக்கப்புறம் மணியை வாங்கி கிருஷ்ணனுக்கு யூஸ் பண்ணணும், அது இன்டெரக்ட் சர்வீஸ். ஆனா ஒரு மனைவிக்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்கு, டைரக்டா சர்வீஸ் வாய்ப்பு. அது எனக்கு வேண்டாம், நான் தோல்ல இதை மாட்டிக்கிட்டு நல்ல பையன் மாட்டிக்கிட்டு டிங் டிங் தான் போவேன்னா என்ன அர்த்தம், டைரக்ட் சர்வீஸ்க்கு வந்து என்ன இருக்கு, வாய்ப்பு நிறைய இருக்கு. தட்ஸ் எ பிளஸ் பாயிண்ட் ஆக்சுவலி. அது இல்லாம நான் ஈக்குவல் சொல்லி நினைச்சு என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய தவறு பண்றாங்க. குழந்தைங்களை வளர்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம், குழந்தைங்களை கிருஷ்ணகாந்தி சொல்லி கொண்டு வளர்க்கலாம்ல, அதை விட்டு ஆபீஸ் போறேன் நானும் சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் தேவையா? ஸோ அந்த மாதிரி தாட் போயிடுச்சு.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேமிலி லைஃப்ல என்ன ஆயிடுச்சு, ஒரே பிரச்சனையா தான் இருக்கு, டைவர்ஸ் தான் போய் நிக்குது. ஓகே பாயிண்ட்ஸ் மறந்து போயிடு, சாரி. ஓகே ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் பாயிண்ட். ஓகே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருப்பாங்க அவ்வளோ பெரிய 1000% ஒரு நதியில் குளிச்சு வராங்கன்னா அந்த நதி எவ்வளோ பெருசாக அவங்க யோசிச்சு பாருங்கள். அது வெளியே வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு நிறைய ட்ரெஸ் போடுற இடம் இந்த மாதிரி இது எல்லாமே அவருடைய சித்தியில் நடக்குது. அவங்க நினைப்பாங்க கருத முடிக்க போனோம் டக்குன்னு கருத முடி போனோம் வந்துருவாங்க, அந்த மாதிரிலாம் அவர் பண்ணியிருப்பார். ஸோ அது தட் மீன்ஸ் ஹி நெவர் ஃபெல் டவுன், கருத முடி இல்லைனா என்ஜாய் பண்ணார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம அவர் வந்து அவருடைய பொசிஷனில் கீழே வரவே இல்லை, அந்த சக்தியெல்லாம் கொடுத்ததுனால அவர் வந்து தேவகுத்துவோடைய ஒரு ஆசையை வந்து நிறைவேற்றார். ரெண்டுமே இருந்தது. ஆனா இந்த மாதிரி ஒரு சக்தி கூட பகவான் பண்ணாலும் ஒண்ணுமே கிடையாது, பகவானுடைய சக்தி வந்து அளப்பரிய சக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் குந்தி மகனுடைய பாயிண்ட் இந்த இதுல, உன்னுடைய சக்தியை எங்களால புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லி குந்தி மகன் சொல்றான். யோகி இவ்வளவு பண்ணாலும் கிருஷ்ணருடைய சக்தி அபாரமானது அப்படின்னு சொல்லி சொல்றான் விஸ்வாத்மன். அடுத்த பாயிண்ட் அதான் பாயிண்ட் கரெக்ட். கரெக்ட் ஓகே மேம் ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இருக்காங்க மாதாஜி, சரி அமரான மேவராஜ் இருக்காங்க. அமரான மாதாஜி ஹரிப்ரியா மாதாஜி கொஸ்டின் இருக்கா கீழே இருக்கா ஹரிப்ரியா? ஓகே மாதாஜி ஹரிப்ரியா மாதாஜி நீங்க இதெல்லாம் கவனிங்க, அந்த லெக்சர்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும்போது காதல மாட்டிக்கோங்க, பாப்பா பாத்துக்கிட்டே கொஞ்சம் லெக்சர்லாம் ஓல்ட் லெக்சர்லாம் கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெக்சர்லாம் சில லெக்சர்லாம் இருக்கு குந்தி மகாராணி பிரேயர்ஸ்ல. ஆமாம், ஏன்னா குந்தி மகாராணி பிரேயர்ஸ் பார்த்தீங்கன்னா 13வது சாப்டர் படிக்கணும், எல்லா பிரேயருமே நம்ம டாப் மோஸ்ட் பிரேயர்ஸ், நிறைய பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், அது நம்ம டே டு டே லைஃப்ல வந்து நிறைய இது அப்ளிகபிளாக இருக்கும். அதனால அந்த அட்லீஸ்ட் இந்த குந்தி மகாராணி பிளேலிஸ்ட்லயாவது எல்லாமே நீங்கள் கேட்டுக்கோங்க, ஏன்னா இது பாகவத்தில் வர ஒரு ஃபர்ஸ்ட் காண்டில் வர ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் 8th சாப்டர். ஓகே மதி சரி கிருஷ்ணா முடிச்சுக்கலாமா? நமஸ்தே நரசிம்ம பாடலாம். இப்போ இந்த சண்டே கிளாஸ் வந்து 10:30 ஓகே 10:30 கரெக்டாக வரும், யாரெல்லாம் நேரில் வரீங்களோ நேரில் வந்துருங்க. ஓகே முடியாதவங்களுக்கு அந்த மாதிரி இந்த செட்டப் இப்போ வந்து இந்த ஃபோன்லேயும் இல்லை இந்த டேப்லெட்லேயும் வச்சுட்டு ஆண்ட்ராய்ட் டேப்லையும் வச்சு நம்ம கவனிச்சிக்கலாம். நேரில் வந்தோம்னா 10:30 கரெக்டாக, 10:30 to 11:30 ஆயிரும். ஓகே அதுக்கப்புறம் பிரச்சனை கூட கிளம்பிடலாம், மேக்ஸிமம் இப்படி தான் வச்சு இப்படி வச்சால் நல்லா இருக்கும், ஏன்னா நிறைய பசங்க வராங்க ஈவினிங் தான் டியூஷன் போயிருந்தாங்க, அது பிரச்சனை இருக்குது. ஓகே அதனால் இப்படி மாற்றிக்கலாம்னு நினைக்கிறோம். ஓகே கொஞ்சம் அதை ட்ரை பண்ணலாம், வருணுக்கும் உனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குல்ல விளையாண்டு வந்துடலாம்ல. ஓகே ஹரே கிருஷ்ணா நமஸ்தே நரசிம்ம பாடலாம். ஞாயிற்றுக்கிழமை
அவ சரோஜ மாதாஜில இப்ப வர முடியாது, ஹரிப்பிரியா எல்லாம் முடியாது, ஏன்னா குழந்தை வச்சிருக்கா. சரோஜ மாதாஜி பெங்களூர்ல இருக்காங்க. அவங்க பரவாயில்ல, அது ஒன்றும் சரியில்ல. மீரா மாதாஜி வர முடியாது, மீரா வர முடியாது, பக்கத்துல மீரா முடியாதுட்டா. ஓகே, நமஸ்தே, நமஸ்தே பண்ணலாம், சேர்ந்து பண்ணலாம். நமஸ்தே நரசிம்மாயா Hare Krishna. Thank you very much. Thank you. Hare Krishna.